ப்ரோ இங்கே பாருங்க ஒரு ஹாய் கவி உயிரோடு இருக்குது. உள்ள வெயிட் நல்ல வெயிட் தெரியுது. இந்த இடத்துக்கு யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் வந்து பிரியாணி. இதுங்க ஐயோ. ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு த சேனல் கைஸ். திஸ் இஸ் யுவர் பாய் கோபீஸ் ஹியர். ஸோ கைஸ் இன்னைக்கு என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்களே, கரைவெட்டி பேர்ட் சாங்சுவரிக்கு போகிறோம். கரைவெட்டி வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. which was established on 1989. அப்போவே இந்த பேர்ட் சாங்சுவரி வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. தென் இதோட அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.986 கிலோமீட்டர் ஸ்கொயர், கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் வீடியோ. இன்ஸ்டாகிராம் ஐடி இப்படி மேலே எங்க இவர் தான் எங்களை கரை வெட்டி கிளப்பி விட்டதே. பாருங்க ட்ரௌசரோட நின்றுகிட்டு இருக்கிறாரு. என்ன பிராங்கா? கிளம்பல இன்னும். ஏன் ஒரு வார்த்தை சொன்னா நீங்க கிளம்பிட்டீங்க எல்லாருமே? என்ன ப்ரோ சும்மா சொன்னது என்ன? ஜோக் காட்றீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்றீங்களா? ஏங்க அவங்க டிப் டாப்பா கிளம்பி வந்திருக்காங்க. ஏங்க எனக்கு செகண்ட் கிஃப்ட். நான் சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னது கிளம்பிட்டீங்க. இவங்க என்ன நம்ம சும்மா சொன்னதுக்கு எல்லாம் கிளம்பிட்டாங்க ஷூவை போட்டு. அண்ணனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது. அவனை விடக்கூடாது, அண்ணன் ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது. 3x ஸ்பைசி நூடுல்ஸ் தான் ப்ரோ இந்த காரியத்துக்கு கூடிய சீக்கிரம். எங்க எப்படியோ அந்த ஆர்சி மடக்கி பிடிச்சாச்சுங்க. தங்கம் ஏன் தங்கம் இவ்வளவு வேகமா ஓட்டுற? தங்கம் அவர் இன்னும் வேகமா போ. யூடியூப் ஒன்று ஆரம்பிச்சிடலாங்கிறீங்க. இப்போ வாய் இப்போ ஆர்சி ஓட்ட போறோம். நம்ம போலாமா? போலாம். ஓகே டன். இதுதான் தெரியுது. டேய் அதெல்லாம் பாக்குறாங்கடா டேய். ஐயோ டேய் நேர் ரோடு தான். போங்க. ஸ்டார்ட் பண்ணியா? போலாமா? மரியாதை சண்டை போடலாமா? அபினவ் ஆதித்யன், ஃபியூச்சர் வருண் ஆதித்யா. அங்கே பாருங்க, இங்கேருந்து நான் அந்த ஒரு பறவையை காமிக்கிறேன். இதுதான் ஒயிட் கலரில் ஒரு டாட்டு. எங்கடா? இந்த அங்கே தெரியுது பாருங்க. அந்த அங்கே ஒயிட் கலரில் ஒரு டாட்டு தெரியுது. அதை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு இங்கேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் போயிட்டு இருக்குது. கரை வந்த பிறகே கேமராமேன். இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் லைஃப் ஆஃப் அபினவ் ஆதித்யா. நேற்றின் மங்களாகும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறார். இவரோட ஃபோட்டோவெல்லாம் அப்படி இங்கேயே அவரோட இன்ஸ்டாகிராம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் போய் ஒரு 4 ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். கேட்டா ப்ரோ இங்கே பாருங்க ஒரு ஹாய் கவி. ஹாய். கூட்டி நிற்கிது. ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்குது கைஸ். கரைவெட்டி பேர்ட் சாங்சுவரி. பேர்ட்ஸ் நிறைய இருக்குது. அந்த கார்னரில் இருக்குது பாருங்கள், நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸாக இருக்குது. நீங்கள் வந்து அங்கே பார்த்தீங்களா நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி நிறைய ஃபேமிலியோடலாம் வர்றாங்க. விசிட் பண்ணலாம் நீங்கள்.
பட் பறவைகள்லாம் இந்த சீசனுக்கு அதிகமாக வரல. அற்புதம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ சிப்பி இருக்குது பாருங்கள், தெரியுதா? எல்லாம் உயிரோடு இருக்குது, இதெல்லாம் உயிரோடு இருக்குது. இவ்வளோ வெயிட், நல்ல வெயிட்டு தெரியுது. இங்கே பாருங்கள். ஸோ கைஸ், கரைவெட்டியிலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ குளிக்க போகிறோம். போய் பார்ப்போம் லொக்கேஷன். குளிக்க போகிறாங்க. இவங்கெல்லாம் வரல. பின்னாடி அந்த பச்சை சட்டை மட்டும் வர்றாரு குளிக்கிறதுக்கு. இங்கெல்லாம் இல்லைங்க, அது ஒயிட் ஐபிஸ். இது நிறைய பார்த்தோம் தானே கைஸ். இந்த இதோட ஃபோட்டோ நீங்கள் இன்ஸ்டாகிராம் இல்லாட்டி யூடியூப்பில் அப்படியே அந்த வீடியோ சைடில் போடுறேன். இது கேப்சர் பண்ணியிருக்கிறோம். வந்து குளிக்கிறதுக்கு நம்ம தலை வந்து பர்மிஷன் கேட்குறாரு. குளிக்கலாம் பர்மிஷன் கொடுத்தாங்க. ஓகே, பர்மிஷன் கிராண்டட். ஓகே. ஸோ கைஸ், மீன் பிடிக்கிறாங்க. போயிட்டு லோக்கல் கிட்டலாம் இந்த இடத்த பற்றி விசாரிச்சு மீன் எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்படியா? காட்டுறா கோபி. ஜிலேபி தெரியுதா? உள்ளே விட்டுரு. ஜிலேபி மீன் சரியான சைஸு, ஃபோன் சைஸுக்கு இருக்கிறேன். இருக்குது. ஐயாட்ட கொடுத்துருவோம். கீழே எப்படி இருக்கு? பாசி அந்த இது போட்டிருக்கிறேன். கல் ஸ்லாப் ஒன்றும் இல்லை. கரைவெட்டி பேர்ட் சாங்சுவரியில் இருக்கிறோம். குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பின்னாடி வாங்க. வித் சிப்ளிங்ஸ், பிரதர்ஸ். ஆனால் ஜாலியாக இருக்குது. இருக்கிற 3 பேர் ப்ளஸ் இன்க்ளூடிங் மீ. எதிர்நீச்சல் அடித்து இந்த இடத்துக்கு யார் ஃபஸ்ட் வர்றாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் வந்து பிரியாணி. தோற்று போகிறவங்க அவங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுக்கணும். கருணாஸ் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ கைஸ், வேற மாதிரி இருந்துச்சு. ரெக்கார்டில் தாங்க இருக்குது. இங்கே தான் குளித்தோம். தண்ணி நல்லா இருக்குது. பட் ஆழம்லாம் அவ்வளோ இல்லை. வந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் திஸ் பிளேஸ். ஜாலியாக இருக்குது. இங்கே குளிச்சிருங்க. பர்மிஷன்லாம் கொடுப்பாங்க. இந்த இடத்துல தான் குளிக்கலாம். நீங்கள் இங்கே தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இங்கே தான் உட்காந்துருப்பார். இவர்கிட்ட பர்மிஷன் வைக்கலாம். தண்ணி எதாவது வேணும்னா உள்ளே குடிச்சிக்கலாம். பைக்கெல்லாம் இருந்தால் இங்கே இப்படி பார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆர்சி எல்லாம் வண்டியெல்லாம் எடுத்தாச்சு. ஸோ த டே வாஸ் சூப்பர். என்ஜாய் பண்ணோம். வேறு மாதிரி ஃபென்டாஸ்டிக், ஃபேபுலஸ், ஒபைசம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபன் பண்ணுறதுக்கு வீட்டிலே இருந்து போர் அடிக்குதுன்னா இந்த இடத்துக்கு வந்துடுங்க. வேறு மாதிரி இருக்குது வீடியோ வீட்டில். ஸோ கைஸ், கரைவெட்டி கிளம்ப போகிறோம். இங்கே பார்த்தீங்களா? இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. 2 சைடு விவசாயம் தான். விவசாயம் பார்த்த, வானம் பார்த்த பூமி இதெல்லாம். இது சூப்பராக இருக்குல்ல. இது என்னது இது? கைவிடப்பட்ட இடம்டி. ஸோ கைஸ், தடை செய்யப்பட்டவை. இங்கே ஏதோ ஒரு பில்டிங் இருக்குது. அபண்டண்டாக இருக்குது. அபண்டன்ட். ஸோ அஃபிஷியலி கிளம்பிட்டோம். இங்கே வர இங்கே எல்லா பறவையும் இங்கே தான் இருக்குது போலையே. பின்னாடி வந்து ஸோ கைஸ், ஹோட்டல் கருணா. இவருக்கு தான் பிரியாணி வாங்கி கொடுக்க போகிறோம். ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் வாங்கியெல்லாம் கொடுக்க மாட்டோம். லாகுக்கு வேணா இப்படி சொல்லுவேன். வாங்கியெல்லாம் கொடுக்க மாட்டேன். ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ. ஜூம் பண்ணுவோம்.
ஃபுட் ஃபோட்டோகிராஃபி. அப்படிலாம் என்ன மட்டும் இதுங்க இப்படி ஸோ கைஸ் vlog பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நிறைய ஃபன் கண்டென்ட்ஸ் இதுக்கப்புறம் தான் வருது. பெல் ஐக்கானை டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ see you soon in another video. Until then, signing from Gopi, Yumo Boy. Like, share and subscribe. Bye.